திருவாசகத்தின் முதல் பகுதி சிவபுராணம். திருவாதவூர் அடிகள் திருப்பெருந்துறைக்கு இரண்டாம் முறையாக வந்து குருநாதரை வணங்கினார். குருநாதர் வாதவூரரை நோக்கி, தில்லையுள் கோலமாறுதரு பொதுவினில் வருக என்று சொல்லி மறைந்தார். வாதவூரர் குருந்தமரத்தடியில் குருநாதரின் திருவடிகளை பீடிகையில் அமைத்து வழிபட்டு வந்தார். ஒருநாள் திருவருள் உணர்த்த திருவடிகளின் முன்னின்று சோபுராணத்தை அருளினார். திருவாசகத்தின் 51 பிரபந்தங்களில் சோபுராணம் முதலாவது பிரபந்தம். சோபுராணம் என்பது சிவனது அனாதி முறைமையான பழமை என்று பொருள்படும். அதாவது சிவனது சொரூப இலக்கணமான பழமையை உணர்த்தும் பகுதியாகும். திருச்சித்தம்பலம் தொல்லை இரும்பிறவிச்சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவானறி அளிக்கும் வாதவோர்யம் கோம் திருவாசகம் என்னும் தேன். சிவபுராணம் திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ் வாழ்க, ஓகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகல் நநேகல் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தல் நடிவெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கடல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஒங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நில்ற நிமலல் நடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னல் நடி போற்றி, சீரார் பெருந்துரைனம் தேவன் நடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றகதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான், கண்ணுதலாம் தன்கருணை கல்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாள் கடல் இறைஞ்சி, விண்ணிறைந்து மண்ணிறைந்து விக்காய் விளங்கொழியாய் என்னிறந்து எல்லை இலாதானி நின் பெரும் சீர், பொல்லா வினையேல் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப்பூடாய் புழுவாய் மரமாகி, பல்விருகமாகி பறவையாய் பாவாகி, கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய், வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள், எல்லா பிறப்பும் பிறந்திலைத்தே நெம்பெருவான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன், உய்யன் உள்ளத்துள் ஓம்காரமானின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள், ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாயமான நாம் விமலா, பொய்யா என எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மெலிர்கின்றமைச்சுடரே, ஞானம் இல்லாதே நின்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதியில்லா அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய், போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலுடு நெய்கலர்ந்தாற்போல, சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான், நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் எத்த மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வினையேன் தன்னை, மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி, புறந்தோள் போர்த்தெங்கும் குழுகழுக்கு மூடி மலம் சோறும் உண்பது வாயில் குடிலை, வழங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு, கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலம்தான் இலாத சிறியேற்கு நல்கி, நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி
நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு. தாயில் சிறந்த தயாவான தத்துவனே, மாசத்த சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனார் அமுதே சிவபுரணே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கட, பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கியல் ஆறுயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே அவையுமாய் அல்லையுமாம், சோதியனே துண்ணிருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தமு நடுவாகி அல்லானே, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எழுந்தை பெருமானே. ஊர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின், நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் குணருமிலா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே காண்பறிய பேருளியே. ஆற்றின்ப வெல்லமே அத்தாமிக்காய் நின்ற, தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். மாற்றமாம் மையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம், தேத்தனே தேத்த தெளிவே என் சிந்தனையுள். ஊற்றான உன்னார் அமுதே உடையானே, வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப. அற்றேனும் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார். வீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே, கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் குத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லர் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கீழ். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளா சிவனடிக்கீழ். பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்.